எல்லாருக்கும் வணக்கம். வெல்கம் டு ஸ்டடி வித் கையல் சேனல். போன வீடியோவில் ஓவிய கலையை பற்றி பார்த்துருந்தோம். இந்த வீடியோவில் இசை கலையை பற்றி பார்க்கலாம். இசை அப்படின்ற சொல்லுக்கான இலக்கண குறிப்பு பார்த்தீங்கன்னா காரண பெயர். ஓகேவா? இசை அப்படின்ற சொல்லுக்கான இலக்கண குறிப்பு வந்து காரண பெயர். ஏழ் இசையேழ் நரம்பின் ஓசையை அப்படின்ற திருப்பதிக தொடரில் இந்த வரிகள் அமைஞ்சிருக்கு. இந்த ஏழ் இசையேழ் அப்படின்ற இந்த ஏழு இசை என்னென்ன அப்படின்னா குரல், துத்தம், கைக்கிளை, உழை, இலி, விலரி, தாரம் அப்படின்ற இந்த ஏழுமே வந்து ஏழு இசை சொல்கிறாங்க. இதுக்கான பொருள் பார்த்தீங்கன்னா குரல் அப்படின்னா மிடற்று, துத்தம் அப்படின்னா நா, கைக்கிளை வந்து அன்னமாக சொல்கிறாங்க, உழை வந்து சிரம் சொல்கிறாங்க, இலின்னா நெற்றி, விலரினா நெஞ்சு, தாரம் அப்படின்னா மூக்கு. இந்த தாரம் அப்படின்றதான் வந்து இசை வளர்ச்சிக்கு ஆதாரமாக இருக்குது. மேல் உயர்வது ஆரோசை, தாழ்ந்து போகிறது அமரோசை அப்படின்னு சொல்லிட்டு சேக்கிழார் சொல்கிறாரு. இந்த காலத்தில் குறிப்பிடுற ஆரோகணம் அவரோகணம் அப்படின்றது தான் வந்து அந்த காலத்தில் ஆரோசை அமரோசை அப்படின்னு சொல்கிறாங்க. அடுத்ததா இசைக்கருவிகள் என்னென்ன இருக்குன்னு பார்க்கலாம். குழல் இனிது யாழ் இனிது என்ப அப்படி சொல்லிட்டு வள்ளுவர் சொல்லியிருக்காரு. இவர் எதை பற்றி சொல்கிறாரு அப்படின்னா தொன்மையான வேய்ங்குழலையும் புல்லாங்குழலையும் பற்றி தான் சொல்கிறாரு. இந்த வேய்ங்குழலை வந்து முல்லை நிலத்தவரோட முதன்மையான இசைக்கருவியாக சங்க காலத்தில் இருந்திருக்கு. அடுத்ததான் நரம்பு கருவி. வில் யாழ் அப்படின்றது வந்து ஆணிரை மேய்ப்பவன் குமிழ மர கொம்புகளை வில்லாம வளைத்து மரல் நாரை நரம்பாக கட்டி வில்யாழ் அமைத்து குறிஞ்சி பண்ணை வாசித்தான் அப்படின்ற லைன் பெரும்பானாற்று படை அப்படின்ற சங்க நூலில் வந்து இடம்பெற்றிருக்கு. இந்த பறை அப்படின்றது வந்து தோல் இசைக்கருவியின் தாய் அப்படின்னு தொல்காப்பியத்தில் வந்து குறிப்பிடுறாரு. தோல் கருவி வந்து 30 இருக்கிறதா அடியார்க்கு நல்லார் உரை வந்து சொல்லுது. மத்தளம் அப்படின்றது முதல் கருவி, சலிகை அப்படின்றது இடைக்கருவி அப்படின்னு சொல்றாங்க. இசையை பத்தி சில நூல்கள் வந்து சங்க காலத்துல வந்து இருந்திருக்கு. அதை பத்தி பார்க்கலாம். முதுநாரை முதுகுறுக்கு அப்படின்றது வந்து இறையனார் களவியல் உரையில வந்து இடம்பெற்றிருக்கு. பெருநாரை பெருங்குருகு பஞ்சபாரதியம் அப்படின்றது வந்து அடியார்க்கு நல்லார் வந்து இது எழுதியிருக்காரு. இசை நுணுக்கம் நூல் அப்படின்றது வந்து பாண்டி இளவரசன் சயந்தன் அப்படின்றவர் வந்து எழுதியிருக்காரு. யாப்பெருங்கல காரிகை உரைப்பாயிரம் வந்து குலோத்துங்கன் இசை நூலா வந்து அமைஞ்சிருக்கு. பஞ்சமரபு அப்படின்ற நூலை வந்து அறிவனார் வந்து எழுதியிருக்காரு. இந்த பா சுந்தரேசனார் என்பவர் உரையோடு வந்து இந்த அறிவனார் நூலும் வந்து வெளியிட்டிருக்காங்க. அடுத்ததா இசை தூண்களை பத்தி பார்க்கலாம். திருநெல்வேலி அதாவது நெல்லை, ஆழ்வார் திருநகரி, செண்பகநல்லூர், மதுரை, தாடிக்கொம்பு, அழகர் கோயில், கிருஷ்ணாபுரம், தென்காசி, குற்றாலம், சுசீந்திரம், களக்காடு இந்த மாதிரி இடத்துல எல்லாம் இருக்கக்கூடிய கோயில்களில் வந்து இசை தூண்கள் வந்து இருக்குது. இது வந்து ஒரு பாக்ஸ் இன்ஃபர்மேஷனாக கொடுத்துருக்காங்க. இதை பார்த்தீங்கன்னா எல்லாமே வந்து இந்த தென் மாவட்டங்கள், இந்த திருநெல்வேலி, தென்காசி, தூத்துக்குடி, கன்னியாகுமரி, சுசீந்திரம்லாம் கன்னியாகுமரியில் இருக்குது இல்லையா? ஸோ அதை பேஸ் பண்ணது தான். அதனால ஈஸியாக ஞாபகம் வச்சுக்கலாம். இசை கலைஞர்களை பற்றி பார்க்கலாம். பாணர் பாடினி அப்படின்றவங்க வந்து வாய்ப்பாட்டு இசைக்கருவியில் வந்து வல்லவர்களாக திகழ்ந்திருக்காங்க. இசைக்கருவி வாசிப்போரை பற்றி சிலப்பதிகாரம் நூலில் இந்திரவிழா ஊரெடுத்த காதையில் வந்து குறிப்பிடுறாங்க. யாழ்ப்பாணரை வந்து சிறுபானாற்றுப்படை பெரும்பானாற்றுப்படையில் வந்து குறிப்பிடுறாங்க. சங்ககால இலக்கியம் இசையும்ல வந்து சில லைன்ஸ் கொடுத்துருக்காங்க. முக்கியமான பாயிண்ட்ஸு. முல்லை நிலத்துக்கு வந்து சதாரி பண்ணும், நெய்தல் நிலத்துக்கு வந்து செவ்வழி பண்ணும், பாலை நிலத்துக்கு வந்து பஞ்சுர பண்ணும் வந்து பண்களா இருக்குது. காட்டு யானை வந்து குறிஞ்சி பண் கேட்டு மெய் மறந்து போறத அகநானூறு நூல்ல வந்து இடம்பெற்றிருக்கு. புண்பட்ட வீரரை பேயிடமிருந்து காப்பாற்ற காஞ்சிப்பண் பாடினதா புறநானூறு சங்க இலக்கியத்துல வந்து இடம்பெற்றிருக்கு. யாழ் இசையால மருதப்பண் பாடி பொழுது விடிந்ததாக கூறுதல் வந்து மதுரை காஞ்சில இடம்பெற்றிருக்கு. வண்டின் ஓசை போல் இருப்பது காமரம், அதாவது காமரம் அப்படின்றதும் ஒரு பண் தான். அது வந்து எப்படி இருக்கும்னா வண்டின் ஓசை போல் இருக்கிறதா சொல்றாங்க. வெறியாட்ட பாடல், வல்லை பாடல் இது ரெண்டு பத்தியுமே பரிபாடல்ல வந்து இடம்பெற்றிருக்கு. சிலப்பதிகாரமும் இசையும் எப்படிலாம் தொடர்புல இருக்குதுன்னு பார்க்கலாம். மாதவியோட ஆடலுக்கு துணையா கீழ்கண்டவர்கள்லாம் இருக்கிறாங்க. அதாவது இசை ஆசிரியன், மத்தளம் இசைக்கும் தன்னுமை ஆசிரியன், வேய்ங்குழல் ஊதுவோன், யாழாசிரியன் எல்லாருமே வந்து மாதவியோட ஆடலுக்கு வந்து துணையா இருந்தாங்களாம். பக்தி இயக்கமும் இசையும். தேவாரம் வந்து பண் சுமந்த பாடல் அப்படின்னு மாணிக்கவாசகர் குறிப்பிடுறாரு. தம்மனை அறியாத பதிகம் அப்படின்றது வந்து சுந்தரர் குறிப்பிடுறாரு.
கொல்லிக்கிழவான பண் அப்படின்றதுமே வந்து சுந்தரர் குறிப்பிடுறாரு. இந்த கொல்லிக்கிழவான பண் வந்து நள்ளிரவுல பாடப்பட்டதா வந்து சேக்கிழர் வந்து சொல்றாரு. முதலாம் மகேந்திரவர்மன் இருக்கார் இல்லையா, பல்லவ மன்னர், அவர் வந்து இசை, நாடகம், ஓவிய கலைகளில் வந்து வல்லவரா இருந்திருக்காரு. குடுமியான் மலை கல்வெட்டு முடிவில் 8ற்கும் 7ற்கும் இவையுரிய அப்படின்ற தொடர் வந்து இடம்பெற்றிருக்கிறது. சரிங்களா? அதாவது இந்த குடுமியான் மலை கல்வெட்டு யார் வந்து கொடைஞ்சிருக்காங்க அப்படின்னா முதலாம் மகேந்திரவர்மன். இந்த கல்வெட்டோட முடிவில் 8ற்கும் 7ற்கும் இவையுரிய அப்படின்ற தொடர், இந்த இசை பற்றிய தொடர் வந்து இடம்பெற்றிருக்கு. சங்கீரணம் இசையை பற்றி குறிப்பதாகும். அதாவது இந்த 8ற்கும் 7ற்கும் இவையுரிய அப்படின்ற லைன் சங்கீரணம் இசையை பற்றி குறிப்பதா இருக்குது. திருவிசைப்பா வந்து சாளரபாணி, திருவிசைப்பால சாளரபாணி அப்படின்ற பண் வந்து இருக்குது. களப்பிரர் காலம் பார்க்கலாம். இந்த களப்பிரர் காலம் வந்து சங்கம் மருவிய காலமா இருந்திருக்கு. இவங்க வந்து சமண சமயத்தை வந்து பின்பற்றி இருக்காங்க. இந்த சங்கம் மருவிய காலம் வந்து அற இலக்கியம் தோன்றதெல்லாம் இருந்திருக்கு. இந்த அற இலக்கியம் தோன்றும் போது வெண்பாவை யாப்பு வந்து பயன்படுத்தப்பட்டிருக்கு. ஸோ இது எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா இசைக்கலையை குறிப்பிடுறதா இருக்கு. இன்னொரு வீடியோவில் நாடக கலையை பற்றி பார்க்கலாம்.